ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் டீ கடை கஜடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா கஜடா அப்புறம் வெட்டு கேக் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 2 விதமான டீ கடை கஜடா ரெசிபி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு முறை பார்த்தீங்கன்னா முட்டை சேர்த்து நம்ம செஞ்சுருப்போம். அந்த வீடியோவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முட்டை இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக திரும்பவும் நம்ம ஒரு முறை அந்த ரெசிபியை ட்ரை பண்ணோம் முட்டை இல்லாமல். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா மைதா மாவு சர்க்கரைலாம் இல்லாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லியும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதனால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் சர்க்கரை மைதா மாவெல்லாம் இல்லாமல் டீ கடை கஜடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் 1/2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை நல்லா துருவிக்கோங்க, காய் துருவல்ல அப்படிலாம் நல்லா பொடி அந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. வெல்லம் கரையிறதுக்காக இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப சேர்க்க வேணாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு இப்போ இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். திரும்பவும் இப்போ மாவு பிசைகிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். 3 டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன். 1 சிட்டிகை உப்பு, 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் வேணும்னா கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்புக்கு பதிலாக நீங்கள் பேக்கிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம கேக்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா பேக்கிங் பவுடர், அந்த பேக்கிங் பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் சேர்க்குற மாதிரி இருந்தால் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு சேர்க்கும் போது ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் தூள் 1 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடைசியாக இப்போ இது கூட கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற அளவுகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வெள்ளத்தை கரைக்கிறதுக்கு தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா வெள்ளை கரைசல் ரொம்ப அதிகமாகிடும். அதுக்கப்புறம் மாவு திரும்ப சேர்த்து நம்ம கலந்து கொடுக்குற மாதிரி ஆகிடும். வெள்ளை கரைசல் கொஞ்சம் சூடாக இருக்குன்றதுனால லைட்டாக அப்படி ஸ்பூனில் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா கலந்துக்கலாம் மாவை. இப்போ கொஞ்சமாக மாவு உதிரி உதிரியாக இருக்குது. தண்ணி லைட்டாக நான் சேர்த்துக்கிறேன். மாவு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்து கலந்து கொடுத்தாச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற மாதிரி மாவு பிசைஞ்சுக்கோங்க. ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஊறும்போது இன்னும் நல்லா கெட்டியான பதத்துக்கு வரும். கொஞ்சம் இது மாதிரி சாஃப்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். நமக்கு ரவை ஊறி நம்ம உருண்டை பண்ணி போடுறதுக்கு. ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். குறைஞ்சது ஒரு 15லேருந்து 30 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஊறட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக நான் 1/2 மணி நேரத்துக்கு மாவை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊறினதுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக கல் மாதிரி இருக்கக்கூடாது மாவு. அதுக்கேற்றது போல் நீங்கள் மாவு பிசையும் போதே கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. ரவை ஊற ஊற நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அப்புறம் இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா மாவு ஊறினதுக்கப்புறமா இன்னும் கெட்டியாக இருக்கும். நம்மளால் உருண்டை பண்ண முடியாது. கொஞ்சம் இலக்கமாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி மாவு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே முக்கியமான ஒரு டிப்ஸ். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கஜடா எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் மாவு எடுத்து லைட்டாக அப்படி உருட்டிட்டு எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி போடுவாங்க எண்ணெயில். அதாவது கத்தியில் பார்த்தீங்கன்னா சும்மா இப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம போடாமலே பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லாவே வெடிச்சு வரும். உருண்டை பண்ணி மட்டும் போட்டால் கூட போதும். அப்படிலாம் இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக கத்தியில் கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள். நம்ம இந்த ரெசிபி செய்யறதுக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப காயக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக மாவு போட்டதுமே பபிள்ஸ் வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடும்போது மேலே சீக்கிரம் கலர் வந்துடும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா மாவு வெந்திருக்காது. இந்த மாதிரி மாவை லைட்டாக போட்டதுமே பபிள்ஸ் வர ஆரம்பிச்சதுன்னா இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவை கடாயில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சு குக் பண்ணாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ கரண்டி வச்சு லைட்டாக நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். அப்போ தான் 2 பக்கமும் நல்லா வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கஜடா நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சு. மேலேயும் நல்லா கலர் வந்துருச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நான் எடுத்துடுறேன். இப்போ இதே போல் மீதி இருக்கிற மற்ற உருண்டைகளையும் நான் எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டே குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் நான் எடுத்திருந்தேன். அதாவது ஒரு 120 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருந்தேன்.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 9 மீடியம் சைஸ் கஜடா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. கொஞ்சம் பெரிய சைஸாக நீங்கள் போட்டிங்கன்னா கம்மியாக கிடைக்கும். இந்த சைஸில் பண்ணும்போது சீக்கிரமாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சூடாக செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கையில் தொடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா சூடு ஆற வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. முக்கியமாக 2 டிப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி மேலேயும் கலர் வந்திருக்கும், உள்ளேயும் நல்லா வந்து கஜடா வெந்து வந்திருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு தீ ஃபுல்லாக வச்சு குக் பண்ணும்பொழுது மேலே சீக்கிரமாக கலர் வந்துடும். வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துருவோம், ஆனால் உள்ள மாவு பச்சையாகவே இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த ஒரு டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு இது போல் டீ கடை கஜடா வந்து நமக்கு கிடச்சிரும். கோதுமை மாவில் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க தமிழ் ஃபுட் மசாலா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.